வணக்கம், நான் உங்கள் அல்மா சித்தா வேலாயுதம் பேசுகிறேன். குழந்தைகளுக்கு மூக்கடைப்பு வந்தால் என்ன செய்வது? எளிமையான வீட்டு வைத்தியம். பச்சை கற்பூரம், தேங்காய் எண்ணெய், ஒரு 10 கிராம் பச்சை கற்பூரம், ஒரு 100 கிராம் தேங்காய் எண்ணெய். இந்த எண்ணெயில் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு காய்ச்சி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குழந்தைகளுக்கு மூக்கடைப்பு, சளி, தும்மல், மார்பு சளி இவைகளெல்லாம் இருந்தால் இதை தடவி விடுங்கள். இதில் இந்த மார்பு சளி சரியாகும், மூக்கடைப்பு சரியாகும், சளி சரியாகும். பெரியவர்களும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.